ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு ரொம்ப சிம்பிளான ஒரு சன்னா மசாலா நம்ம பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸ் கூட இந்த சன்னா மசாலா ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இதோட இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் சன்னா மசாலா நம்ம எவ்வளோ ஈஸியாக பண்ணிடலான்னு. இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் நான் சொல்லிடுறேன், ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கொண்டக்கடலை, நான் வந்து ஒயிட் கலர் சுண்டல் எடுத்திருக்கேன். நீங்கள் பிளாக் சுண்டல் கூட யூஸ் பண்ணிக்கலாம், பிளாக் சன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் வந்து 2 பச்சை மிளகா வந்து குறுக்க கீரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது என்ன பேஸ்ட்டுன்னு பார்த்திங்கன்னா, இந்த பேஸ்ட்டு தான் நம்மளோட சன்னா மசாலாவுக்கு ஃப்ளேவர் தரப்போகுது. ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து ஒரு 200 கிராம் சன்னா மசாலா சன்னா எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 2 பெரிய சைஸ் தக்காளி, அப்புறம் வந்து ஒரு நல்லா பெரிய சைஸ் வெங்காயம், அப்புறம் வந்து ஒரு பீஸ் இஞ்சி, ஒரு 4-5 பல் பூண்டு, அப்புறம் வந்து அதெல்லாம் போட்டு நம்ம நல்லா சாட்டே பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, கரம் மசாலா பொடி இவ்வளவு போட்டு நல்லா அதையும் நல்லா சாட்டே பண்ணிவிட்டு, அப்புறம் வந்து நம்ம வந்து அரைச்சிட போகிறோம். அவ்வளோதான் இந்த பேஸ்ட்டு. இந்த பேஸ்ட்டு வந்து பண்ணுறது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இவ்வளோதான். இது எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு ஜஸ்ட்டு நான் ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டேன். இது கூட நீங்கள் கேஷ்நட் யூஸ் பண்ணணுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இந்த சன்னா மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் வந்து சன்னா ஊற வைக்கிறப்ப கரெக்டான அளவு தண்ணி வச்சு ஊற வச்சேன். ஸோ அதனால் எனக்கு தண்ணி அவ்வளோவா இல்லை, லைட்டாக தான் இருக்குது. நீங்கள் வந்து சன்னா அவிக்கிறப்ப தண்ணி அதிகமாக வச்சுட்டிங்க, அந்த தண்ணியை வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணிடாதீங்க. மசாலாலாம் நீங்கள் ஊற்றிடுங்க, ஓகேவா? அதை நம்ம தண்ணி இது பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் இதே மசாலாலாம் ஊற்றிக்கோங்க. அப்புறம் வந்து சன்னா ஊற வைக்கிறப்பவுமே நான் உப்பு போட்டு அவிச்சிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பேஸ்ட் அரைக்கும் போதுமே நான் வந்து ஆனியன்லாம் குக் பண்ணும் போதே வதக்கும் போதே உப்பு போட்டுட்டேன். ஸோ அதனால நம்ம இதுக்கு வந்து இந்த கிரேவிக்கு இப்போ உப்பு போட தேவையில்லை, ஓகேவா? இப்போ நம்ம வந்து சன்னா கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சன்னா கிரேவி பண்ணுறதுக்கு நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சாச்சு. நான் வந்து நல்லெண்ணெய் விட்டு தான் பண்ணுறேன். ஸோ நீங்களும் வந்து நல்லெண்ணெய் விட்டு பண்ணுங்கள், அப்போ தான் இந்த கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நல்லெண்ணெய் விட்டாச்சு நம்ம. இப்போ வந்து 1 நிமிஷம் வந்து ஆயில் வந்து ஹீட் ஆகிடட்டும். ஜஸ்ட் 1 மினிட் ஆயில் ஹீட் ஆகட்டும். இப்போ நம்மளோட பேஸ்ட்டை வந்து நம்ம வந்து ஊற்றிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வாட்டரும் ஆட் பண்ணிட்டேன். இது ஒரு கொதி வரட்டும். நம்ம இதில் எந்த ஸ்பைஸ் பவுடர்ஸும் ஆட் பண்ண தேவையில்லை, ஏன்னா நம்ம எல்லாமே ஆட் பண்ணி அரைச்சிட்டோம், ஓகேவா? ஸோ ஒரு பாயில் விட்டு நம்ம வந்து சுண்டலை ஆட் பண்ணிடலாம். நீங்கள் இந்த சுண்டலை வந்து லைட்டாக மேஷ் பண்ணி ஆட் பண்ணோன்னா பண்ணுங்கள். பட் நான் பண்ணலை. எனக்கு வந்து ஆல்ரெடி சுண்டலே நல்லா குக் ஆகிருச்சு. ஸோ அதனால நான் மேஷ் பண்ணலை. அப்போது உங்களுக்கு கிரேவி இன்னும் திக்காக கிடைக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு காரம்லாம் வந்து செக் பண்ணிவிடுங்க. எனக்கு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. 1 பாயிலும் வந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வந்து சுண்டல் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சுண்டல் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஜஸ்ட்டு வந்து கொதிக்க மட்டும் விடுங்க. ஒரு 2 மினிட்ஸ் வந்து கொதிக்கட்டும். அப்புறம் நம்மளோட சன்னா கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட சன்னா மசாலா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை இப்போ நம்ம வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா ஃபைனலாக நம்மளோட கொத்தமல்லி கீரையை ஆட் பண்ணியாச்சு. நம்மளோட சன்னா மசாலா வந்து சூப்பராக ரெடி ஆச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இதை நம்ம சப்பாத்தியோடு சர்வ் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட சப்பாத்தியும் சன்னா கிரேவியும் சூப்பராக ரெடி ஆகிருச்சு. நம்ம இதை வந்து சப்பாத்தியோட சர்வ் பண்ணியாச்சு. நீங்கள் இந்த கிரேவி வந்து வெரைட்டி ரைஸ் கூட சாப்பிட்லாம். எனக்கு பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூரி கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி அல்லது இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.